அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலில் கோல மாவு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். 1 கேஜ் வந்து 100 ருபீஸ் தான். ஸோ எல்லா கலருமே அவைலபிளாக இருக்கும். ஸ்கின் கலர்லேருந்து அனிமல்ஸ் கலர், பேர்ட்ஸ் கலர், ஃப்ளவர்ஸ் கலர், லீஃப் கலர், இந்த மாதிரி எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். 365 டேஸும் அவைலபிள் கலர்ஸ். ஸோ உங்களுக்கு எப்போ தேவை இருக்கோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா லாரி சர்வீஸ் இருந்துச்சுன்னா சொன்னிங்கன்னா நாங்கள் அதில் கூட அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ எங்களோட பிளேஸ் வந்து ட்ரிச்சி தான். ஸோ ட்ரிச்சியிலேருந்து ஏதாவது லாரியில் உங்களுக்கு அனுப்புனா உங்கள் ஊருக்கு வரும்னு சொன்னிங்கன்னா சர்வீஸில் அனுப்பிச்சி விட்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொரியரில் போடணுன்னா கொரியர் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது இது சம்மந்தமாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அது பிஸ்னஸ் நம்பரு. ஸோ மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து கலர் அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கோம், ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சேனலில் போட்டால் உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா அவசியம் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு தேவைனாலும் ஷேர் பண்ணுங்கள். மொத்தமாக வந்து நான் வாங்கி கடையில் விற்கிறேன், நான் வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ நேரில் வந்தாலும் என்ஹெச் ரோட்டில் தான், வந்து சமயபுரம் பக்கத்தில் தான் எங்களோட பிளேஸு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நேரில் வரீங்கன்னா, நேரில் இந்த பக்கம் நீங்கள் போகிற வேலை இருந்துச்சுனாலும் நீங்கள் நேர்லேயே வந்து கூட வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவை இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க விடுபட்டு போச்சு. சாமி ரூமில் போடுற மாதிரி அரிசி மாவில் ஃபுட் கலர் போட்டு தயார் பண்ண கோல கலர்கள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் சாமி ரூமில் போடுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரங்கோலி போட்டிகளில் கலந்துக்கிற மாதிரி உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ் கலரும் இருக்குது. குருணையாக இருக்க கலரு, சால்ட்டு கலரு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு கலரு, கோல மாவு கலரு, மணல் கலரு, குருணையில் கலக்கிற கலரு, கல்லுப்பில் கலக்கிற கலரு, எல்லா கலருமே அவைலபிள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னு சொன்னிங்கன்னா அந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு இல்லைன்னா கூட நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் நேரில் வரும்போதோ இல்லை அனுப்ப சொன்னாலும் அனுப்பிடுவோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான கலர்ஸ், உங்களுக்கு என்ன கலர் காம்பினேஷன், நீங்கள் கலர் சார்ட் அனுப்பிச்சிங்கன்னா கூட அந்த கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு கலர் அனுப்பிச்சிடுவோம். ஸோ நீங்கள் அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷலாக தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் இந்த மெசேஜ் பண்ணுங்கள். பூஜை ரூமுக்குன்னு பர்டிகுலராக அரிசி மாவில் தயார் பண்ணுற கோல மாவும் இருக்குது. நீங்கள் பூஜை ரூமில் போடுறது, இல்லை விசேஷ காலங்களில் போடுறது, பொங்கல் படைக்கிற இடத்துல வந்து அரிசி மாவில் போடணும்னு நினச்சிங்கன்னா அரிசி மாவில் கலந்த கலர்களும் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம் உங்களுக்கு தேவைப்படும் போது. ஸோ எல்லாமே சேம் ரேட்டு தான். ரேட்டு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் எதுவுமே இருக்காது. எல்லாமே ஓரளவுக்கு ஒரே ரேட்டில் தான் வரும். நீங்கள் என்ன கலர்ஸ் மட்டும் எதில் கலந்து வேணும், அரிசி மாவு, மணல், கோலமாவு, உப்பு, கல்லுப்பு, ஸோ தூளுப்பு, இந்த மாதிரி எதில் உங்களுக்கு கலந்து வேணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் அனுப்பி வச்சுருவோம். ஸோ நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கலர்ஸை நாங்கள் அனுப்ப ரெடியாக இருக்கும். நன்றி, மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம்.